ஓகே கைஸ், நம்மளோட சேனலில் ஃபஸ்ட் ஹவர் ஒரு அன்பாக்சிங் வீடியோ பண்ண போகிறோம். ஃபஸ்ட் ஹவர் அன்பாக்சிங் வீடியோ அப்படிங்கிறதுனால ஒரு எக்ஸ்க்ளூசிவான வீடியோ கொடுக்கணுங்கிறதுனால ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு டாயோட அன்பாக்சிங் அண்ட் டெஸ்டிங் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ட்ரிஃப்ட் கார் பார்க்குறதுக்கே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், நல்லா இருக்குது. ஓப்பன் பண்ணிடலாம் வாங்க. ஓகே, 2 சைடு செலோ டேப் கொடுத்துருக்காங்க. அதை ஓப்பன் பண்ணால் உள்ளே ஒரு கேசிங் இருக்குது. அந்த கேசிங் அப்படியே வெளியில் எடுத்திங்கன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் வெளியில் வந்துடுது. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பவுச் கொடுத்துருக்காங்க. அந்த பவுச்சில் யூஎஸ்பி கேபிளும் ரீசார்ஜபிள் பேட்டரியும் ஒன்று இருக்குது. அண்ட் தென் ஒரு ரிமோட் கண்ட்ரோலர் இருக்குது. அண்ட் தென் நம்ம மெயின் ஐட்டம் காரு. இந்த காரோட டயர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அஷ்டகோணலாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு சும்மா ஜம்முன்னு தான் இருக்குது. ஓகே, அடுத்து நம்ம நேராக டெஸ்டிங்க்கும் போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்மளோட ரிமோட்டை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கிற தேவையான நம்ம பேட்ரிஸை உள்ளே வச்சிடலாம். ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க, அதை ஓப்பன் பண்ணுறதுக்குள்ளே கொஞ்சம் டைட்டாக இருக்குது. அப்புறம் ஒரு விஷயம், இந்த நம்ம வீடியோ நமக்கு ஸ்பான்சர் பண்ணவர் பேர் ஆகாஷ். உண்மை தான், நம்மளோட இந்த கார் என்னோடது இல்லை, அந்த சின்ன பையனோட தான். நான் தான் பிடுங்கி அன்பாக்சிங் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் தென் நம்ம வச்சாச்சு. நம்ம அடுத்தது ஸ்க்ரூ டைட் பண்ணிடலாம். தேங்க்ஸ் டு ஆகாஷ், சொல்ல மறந்துட்டேன். நல்லா டைட் பண்ணிடுங்க. அண்ட் தென் வாங்க நம்ம காரை ஓப்பன் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி இந்த பவுச்சில் இருக்கிறத நம்ம ஓப்பன் பண்ணி இந்த யூஎஸ்பியை செக் பண்ணிடலாம். யூஎஸ்பி கேபிளில் ஒரு லைட் இருக்குது, அதை இண்டிகேட் பண்ணுறதுக்கு. நார்மல் அடாப்டர்லேயே நான் செக் பண்ணி பார்த்தேன், ஓகே ஒர்க் ஆகுது. அண்ட் தென் வாங்க நம்ம காரில் ஃபிட் பண்ணி பார்த்துடலாம். காரில் ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் பில்ட் குவாலிட்டி நல்லாயிருக்கு, நல்ல திக்கான ஸ்க்ரூ தான். ஓப்பன் பண்ணி அதை நம்ம இந்த டிட்டாச்சபிள் பேட்ரி கூட நம்ம அட்டாச் பண்ணிடலாம். பார்த்து அட்டாச் பண்ணணும், ஏன்னா ஒயர் கொஞ்சம் மெல்லீஸாக இருக்குது, உடஞ்சாலும் உடஞ்சிரும். அதை அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே இருக்கிற அந்த கேசிங்கில் நல்லா ஃபிட் பண்ணுற மாதிரி வச்சுட்டு அண்ட் தென் அதோட டோரை க்ளோஸ் பண்ணிடலாம். ஓகே, அண்ட் தென் மறுபடியும் லைட் ஃப்ளிக்கர் ஆகுது. ஐ திங்க் கரண்ட்டு போகுதுன்னு நினைக்கிறேன். ஓகே, தென் நம்ம கடைசியாக ஸ்க்ரூவை டைட் பண்ணிடலாம். இதில் சோக்கிங் அசாட் இருக்கிறதுனால பக்கத்தில் யாரும் சின்ன பசங்களை விட்டுறாதீங்க, எடுத்து வாயில் போட்டுருவாங்க. ஓகே, அண்ட் தென் நம்ம நேராக டெஸ்டிங்க்கு போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம இன்டோர் டெஸ்ட் பண்ணலாம், அப்புறம் அவுட்டோர் டெஸ்ட் பண்ணலாம். ரிமோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு எல்இடி லைட் கொடுத்துருக்காங்க, அதை இண்டிகேட் பண்ணுறதுக்காக. இன்டோரில் கொஞ்சம் நல்லா ஸ்மூத்தாகவே க்ளைட் ஆகுது. என் பெட்டில் தான் அதை ட்ரை பண்ணேன். ஈவன் பெட்லேருந்து கீழே விழுகும்போது கூட அது எதுவும் ஆகலை. ஸோ டியூரபிலிட்டியும் நல்லா தான் இருக்குது, குறை எதுவும் சொல்ல முடியாது, செமையாக தான் இருக்குது. பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது, கொஞ்சம் பொறாமையாகவும் இருக்குது. அண்ட் தென் அவுட்டோரில் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் சீன் காமிக்குது, செம ஸ்பீடாக போயிட்டுருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ஸ்பீட்னு. பக்கத்தில் வா. ஓகே, அதோட கிளைடிங் மூமெண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, செம்மையாக அழகாக அப்படியே ஸ்மூத்தாக க்ளைட் ஆகுது. பார்க்குறதே கொஞ்சம் ரம்மியமாக இருக்குது. ஓகே, அவுட்டோர் டெஸ்டிங்கில் இதுக்கு நான் அந்த ஸ்கேல் ஆஃப் 1 to 10 இதுக்கு 10.5 கொடுத்துடலாம். அண்ட் தென் இன்டோர் டெஸ்டிங்கில் 5க்கு 4.5 தான் கொடுப்பேன், ஏன்னா அந்தளவுக்கு ஒன்றும் ஸ்பீடாக போகல. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பிடிக்கலினாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நாள் ஆச்சு இந்த சேனல் ஓப்பன் பண்ணி.